பிரியமானவர்களே, நாம் இந்த நாட்களிலே போய் கொண்டிருக்கிறத ஒரு குரூஷியல் டைமில் நம்ம போயிட்டுருக்கிறோம். என்ன செய்வதுன்னு சொல்லி உலகத் தலைவர்கள், தேச தலைவர்கள் எல்லாருமே தவித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம். ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பலர் ஆராய்ச்சி செய்கிறாங்க. இது இவர்கள் செய்த தப்பா, இல்லை அவர்கள் செய்த தப்பா, இந்த பேண்டமிக்கு யார் காரணம், இந்த ஒரு கொடிய நோய், தொற்று நோய் இப்படி பரவி வருகிறதற்கு இதை யார் ஏற்படுத்தியிருப்பா என்றெல்லாம் பெரிய ஆராய்ச்சிகள் நடக்கிறது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வேதத்தின் அடிப்படையில் என்ன இதற்கு பதில், இதற்கு ஒரு விடுதலை உண்டா, தீர்வு உண்டா, இதற்கு முன்னதாக இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்குதா என்று பார்க்கும்போது நிச்சயமாக நடந்திருக்கு. ஆனால் நம்முடைய சந்ததிகளில், குறிப்பாக என்னுடைய தகப்பன், என்னுடைய தாத்தா, அவருடைய காலங்களிலே நாம் பார்க்கும்போது இது நடந்துதா என்று பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தேகக்குறி தான், கேள்விதான். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் சிறு வயதிலிருந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை நாம் உலகம் சரித்திரம் காணவில்லை. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதற்கு என்ன தீர்வு என்று பார்க்கும்போது ஒரே ஒரு தீர்வை நாம் வேதத்திலிருந்து நாம் பார்க்க முடியுது. பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நாம் பார்க்க முடிகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்றைக்கி ஆண்டவருடைய பிள்ளைங்கள்லாம் ஜெபம் பண்ணுறாங்க, இந்த வாதை நிறுத்தப்படணும்னு சொல்லி நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணுறோம். எங்கள் சபையிலும் ஜெபிக்கிறோம், நாங்களும் ஜெபிக்கிறோம். திறப்பின் வாசலில் நின்று ஜெபிக்கிறாங்க, ரொம்ப நல்லது, நாம் ஜெபிக்க வேண்டும். ஆனால் இந்த ஜெபத்துக்கு அவங்க முக்கியமாக எடுத்துக்கொள்கிற ஒரு வசனம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரத்தில் 13, 14 வசனத்தை மையமாக வைத்து ஜெபிக்கிறோம். நான் மழை இல்லாதபடி வானத்தை அடைத்து, அல்லது தேசத்தை அழிக்க வெட்டுக்கிளிகளுக்கு கட்டளையிட்டு, அல்லது என் ஜனத்திற்கு கொள்ளை நோயை அனுப்பும்போது என் நாமம் தரிப்பிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு க்ஷேமத்தை கொடுப்பேன் என்று இங்கே ஆண்டவர் சொல்கிறார். அப்போ இப்படிப்பட்ட பெஸ்டிலன்ஸ், பிளேக்ஸ் இதெல்லாம் வரும்போது, ட்ராட்டெல்லாம் வரும்போது ஆண்டவர் தன்னை தாழ்த்தி அவருடைய ஆலயத்தில் வந்து ஜெபிக்கும் போது ஆண்டவர் இறங்குறேன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டில் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கிறார். ஆனால் இது ஒரு நாணயத்தினுடைய ஒரு பக்கம்தான். ஆனால் இதே சம்பவத்தை 1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது, த ஹார்ட் ஆஃப் ஆல் ப்ராப்ளம்ஸ் இஸ் ஃப்ரம் த ஹார்ட். அதாவது ஒரு பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் ஒரு காரணம், ஊற்று காரணம்னு ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தா இருதயம் அப்படின்றது தான் வேதம் நமக்கு சுட்டி காட்டுது. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதிலிருந்து இன்றைக்கி நம்ம எப்படி விடுதலை பெறலாம், நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத இன்றைக்கி நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். இதை நீங்கள் வரைக்கும் பார்க்காம அநேகருக்கு இதை நீங்கள் அனுப்பி அவர்களும் இதை பார்த்து இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதன் பிரகாரம் நாம் செய்தால் நிச்சயமாக இந்த வாதையிலிருந்து தப்புவதற்கு ஒரு வழி உண்டு என்பதை ஆணித்தரமாக நான் சொல்ல முடியும். என்னோடு கூட சேர்ந்து திருப்பிக் கொள்ளுங்கள். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தில் 37ஆம் வசனத்தில் நம்ம 1 4ஆமத்தில் வாசம் அதே சம்பவத்தை இங்கே எழுதப்பட்டிருக்கு. என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, தேசத்திலே பஞ்சம் உண்டாகிற போது, கொள்ளை நோய் உண்டாகிற போதும், வறட்சி, சாவி, வெட்டுக்கிளி, பச்சைக்கிளி உண்டாகிற போதும், அவர்கள் சத்துருக்களுக்கு தேசத்தில் உள்ள பட்டணங்களை முற்றுகை போடுகிற போதும், யாதொரு வாதையாகிலும் யாதொரு வியாதியாகிலும் வருகிற போதும். ரொம்ப தெளிவாக இங்கே சொல்கிறாரு, யாதொரு வாதையாகிலும் யாதொரு வியாதியாகிலும் வரும்போதும். என்ன சொல்கிறாரு? இப்படிலாம் வரும்போது 4ஆமத்தில் பார்த்தோன்னா நம்மை தாழ்த்தி நம்ம ஜெபம் பண்ணால் அங்கே ஆண்டவர் விடுதலை கொடுப்பாரு. ஆனால் இந்த இடத்துல இன்னும் தெளிவான ஒரு காரியத்தை பார்க்குறோம். இன்றைக்கி அது ரொம்ப தெளிவாக இருக்குது. அதை தான் நம்ம இன்றைக்கி அறிஞ்சு கொள்ள போகிறோம். 38ஆம் வசனம் சொல்லுது, உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் அனைவரிலும் எந்த மனுஷனானாலும் தன் இருதயத்தின் வாதையை உணர்ந்து இந்த ஆலயத்துக்கு நேராக தன் கைகளை விரித்து செய்யும் சகல விண்ணப்பத்தையும் சகல வேண்டுதலையும் உம்முடைய வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் இருக்கிற தேவரீர் கேட்டு மன்னித்து. அப்போ என்ன சொல்கிற வராரு? வெளியில் இருக்கக்கூடிய பிளேக்ஸ், வெளியில் இருக்கக்கூடிய பெஸ்டிலன்ஸ், வெளியில் இருக்கக்கூடிய டிசீஸ், இதற்கெல்லாத்திற்கும் காரணம் என்ன அப்படின்றத இங்கே ரொம்ப தெளிவாக ஆவியானவர் எழுதி வச்சிருக்கிறாராம். என்னவா? எந்த மனுஷனானாலும் தன் இருதயத்துள்ள வாதையை உணர்ந்து. அப்படின்னு என்ன அர்த்தம்? இருதயத்தில் பார்த்திங்கன்னா வாதையினால் நிறைஞ்சிருக்கு. நம்ம வெளியில் இருக்கிற இன்ஃபெக்ஷனை தான் பார்க்குறோம். வெளியில் கொரோனா இருக்கா, COVID-19 இருக்கா, சார்ஸ் இருக்குதா, பன்றி காய்ச்சல் இருக்குதா,
இன்றைக்கி பல காய்ச்சல்கள் வருதா தொற்றுதா என்று நம்ம பார்க்குறோம். டெங்கு வருதான்னு பார்த்துட்ருக்குறோம். இந்த வைரஸஸ்லாம் வெளியில் இருக்குதான்னு. வெளியில் இருக்கிற வைரஸுக்கு காரணம் என்னன்னு இங்கே வேதம் சொல்லுதுன்னா, இருதயத்தில் நிறைய வைரஸ் வச்சுருக்கிற அந்த வைரஸ் இருதயத்தில் அதிகமாக ஆயிட்டதுனால தான் ஆண்டவர் இதெல்லாம் அனுமதித்தார் என்பதை இங்கே சொல்லுது. அப்போ வெளியில் இருக்கிற வைரஸ் போகணும்னா நம்ம என்ன செய்யலாம்? செய்ய வேண்டியது ஒன்று, உன் இருதயத்தில் இருக்கிற வைரஸை பிளேக் இன் யுவர் ஹார்ட். ஆங்கிலத்தில் என்ன போட்டிருக்கு? பிளேக் இன் யுவர் ஹார்ட். வாதை, உன் இருதயத்தில் உள்ள வாதையை உணர்ந்து. இன்றைக்கி நான் சொல்கிறேன், இந்த உலகத்தில் எல்லா மனுஷர்களும், எல்லா தேசத்தில் இருக்கிற மனுஷர்களும் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த தப்பிதங்கள், அக்கிரமங்கள், அநியாயங்கள் இந்த இருதயத்தில் அவைகள் எல்லாம் இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த இருதயம் பாருங்கள், மகா மோசமானது. எரேமியா சொல்கிறாரு, எரேமியாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 9, 10 வசனத்தை வாசிக்கிறேன். ஜெர்மையா சாப்டர் 17, ஜெர்மையா சாப்டர் 17 verse 9 and 10. எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது, அதை அறியத்தக்கவன் யார்? இன்னைக்கு இருதயம் தான் உலகத்தில் இருக்கிற எல்லாவற்றை பார்க்கிலும் திருக்கும் கேடுள்ளதுமா இருக்குதான். அதை அறியத்தக்கவன் யார் என்று ஆண்டவர் சொல்றார். 10ஆம் வசனம் சொல்றாரு, கர்த்தராகிய நானே ஒவ்வொருவனுக்கும் அவனவன் வழிகளுக்கும் செய்கைகளின் பலன்களுக்கும் தக்கதை கொடுக்கும்படிக்கு இருதயத்தை ஆராய்கிறவரும் உள்ளந்தரியங்களை சோதித்தவருமாய் இருக்கிறார். அப்போ தேவன் என்ன செய்கிறாரா? இருதயத்தை ஆராய்ந்து உள்ளந்தரியங்களை சோதிக்கிறார். நம்ம வெளியில் சோதிக்கிறோம், இவனுக்கு கோவிட் இருக்கா, இவனுக்கு ஜுரம் இருக்குதா, இவனுக்கு காஃப் இருக்கா, இவனுக்கு சிம்டம்ஸ் இருக்கா. ஆனால் ஆண்டவர் எதை சோதிச்சுட்டு இருக்கிறாரா? உங்களுடைய என்னுடைய இருதயத்தை உள்ளந்திரியங்களை சோதித்து அவனுடைய இருதயத்தின் வழிகளுக்கு தக்கதாய் பலன் கொடுக்கணும்னு ஆண்டவர் பார்த்துட்ருக்கிறார். அப்போ இதெல்லாம் என்ன காரணம்னு சொன்னால், மனுஷனுடைய இருதயம் மகா திருக்கும் கேடு உள்ளதுமாக இருந்ததுனால அந்த இருதயம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் அ ஃபவுண்டன் ஃபார் சின்ஸ். அதிலிருந்து ஊற்று, அதிலிருந்து பார்த்தீங்கன்னா பொங்கி பாவம் அங்கேருந்து தான் பொங்கி வருது, அங்கேருந்து தான் பொங்கி வருது. வெளியிலிருந்து இல்லைங்க, வெளியிலிருந்து வள்ள வர்றது மனுஷனை தீட்டுப்படுத்தாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாரும் கையை கழுவுறோம், காலை கழுவுறோம், வாயை கழுவுறோம், நம்ம சானிடைஸ் பண்ணுறோம். ரொம்ப நல்லது, கவர்மெண்ட் சொல்லியிருக்கு, தயவுசெய்து செய்யுங்க, தப்பு கிடையாது. பட் ஸ்டில் அது போதாது, அந்த சானிடேஷன் போதாது, அந்த சானிடைஸ் பண்ணுறது போதாது. அதை பார்க்கிலும் இன்னொன்று ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொல்கிறாரு, வெளியிருந்து வர்றது ஒன்று ரொம்ப தீட்டுப்படுத்தாது. வாசிக்கலாம், மார்க்கு சுவிசேஷம் 7ஆம் அதிகாரத்துக்கு திருப்பிக் கொள்ளுங்க. மார்க்கு சுவிசேஷம் 7th சாப்டர் 18 வாசிக்கிறேன். அதற்கு அவர், நீங்களும் இவ்வளவு உணர்வில்லாதவர்களா? புறம்பே இருந்து மனுஷனுக்குள்ளே போகிறதொன்றும் அவனை தீட்டுப்படுத்தாதென்றும் நீங்கள் அறிந்து கொள்ளவில்லையா? 20ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதே மனுஷனை தீட்டுப்படுத்தும். வெளியே இருந்து உள்ளே வர்றது தீட்டுப்படுத்தாது, உள்ளே இருந்து வெளியே போகுது பார்த்தீங்களா, அதுதான் மனுஷனையும் தீட்டுப்படுத்தும், தேசத்தையும் தீட்டுப்படுத்தும், எல்லாத்தையும். ஏன்னா என்ன வருது பாருங்கள், அதான் ஃபவுண்டன். ஹார்ட் இஸ் த ஃபவுண்டன். என்னென்னலாம் வருது பாருங்கள். எப்படி எனில், மனுஷனுடைய இருதயத்திலிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைப்பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். பொல்லாங்கானவைகளாகிய இவைகளே அல்லாமல் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்றார். பொல்லாங்கான இவைகளே அல்லாமல் வேற ஒன்றும் அவனை தீட்டுப்படுத்தும், இதுதான் அவனை தீட்டுப்படுத்தும். மனுஷனை மாத்திரமில்லை, இன்னொரு மனுஷனையும் தேசத்தையும் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிற இந்த பிளானட் எர்த்தை தீட்டுப்படுத்தினது இந்த ஹார்ட் தான். அப்போ இந்த இருதயத்தை ஒருவன் உணர்ந்து, அதான் 1 Kings 8 வாசித்தோம், உணர்ந்து தன் இருதயத்தில் இருக்கக்கூடிய பிளேக்ஸ், தன்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த வாதைகளை உணர்ந்து ஒருத்தன் மனம் திரும்பி ஆண்டவரத்தில் ஜெபம்னா, தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே இருதயம் ரொம்ப மோசமானது, ஆண்டவரே இந்த இருதயத்தை சுத்தமாக்கும்னு சொன்னோம்னா, இந்த இருதயம் சுத்தமாயிட்டாலே வெளியே எல்லாமே ஆண்டவர் சரியாக்கிடுவாருங்க. இதை தான் நம்ம புரிஞ்சு கொள்ளணும். இதை புரிஞ்சு கொள்ளாமல் தான் இன்றைக்கி நம்ம பல காரியங்களை சொல்கிறோம். ஒரு சமயம் நோவா காலத்தில் பூமி அழிஞ்சுது. ஆண்டவர் தண்ணீரினால் பூமி அழித்தார். ஏன் தெரியுமா அழித்தார்? நான் அந்த வசனத்தை வாசித்து நம்ம இன்றைக்கி முடிக்கலாம். 6ஆம் அதிகாரம்
ஆதியாகமத்தின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாக இருந்தது. நோவா காலத்தில் ஒரு பெரிய ஜலப்பிரளயம் வந்து அழிச்சதுக்கு காரணம் என்னன்னா, மனுஷனுடைய இருதயம், அவனுடைய நினைவுகள் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததாக இருந்துச்சான். அதனால தான் ஆண்டவர் அழிச்சார். அப்போ இன்றைக்கி வரக்கூடிய அழிவுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பல காரணங்கள் சொன்னாலும், இன்றைக்கி தேவனை மறந்துவிட்டாங்க, இறைவனை மறந்துட்டாங்க. இன்றைக்கி எல்லாம் தற்பிரியராக மாறிட்டாங்க, பண ஆசைக்காரங்களாக மாறிட்டாங்க, சுகபோக பிரியராக மாறிட்டாங்க, தன்னுடைய சுயநலத்துக்காக இன்னொருத்தனை ரத்தம் சிந்தி கொலை செய்கிறாங்க. இந்த சூழ்நிலைகள்லாம் மனிதன் உணர்ந்து, அது யாராக இருந்தாலும், எந்த தேசத்தில் இருக்கிறவனாக இருந்தாலும், எந்த மனுஷனாக இருந்தாலும், எல்லாரும் உணர்ந்து மனம் திரும்பி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை தாழ்த்தி, தேசமெல்லாம் தாழ்த்தி நாம் ஜெபம் பண்ணோம்னா, என் இருதயத்தில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை சுத்தமாக்கும், என் இருதயம் பொல்லாதது என்று ஆண்டவர்கிட்ட நம்ம அறிக்கை செஞ்சோம்னா, பாவ அறிக்கை செய்து, இயேசுவே உம்முடைய திரு ரத்தத்தினாலே என் பாவங்களை கழுவுன்னு சொன்னோம்னா, நிச்சயமாக மன்னிப்புண்டு. இந்த வாதையிலிருந்து ஆண்டவர் நம்மை விடுதலையாக்குவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். பயப்படவே வேணாம். நம்ம பல காரியங்களை ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எல்லாம் செய்கிறோம், நல்லது. ஆனால் அதை பார்க்கணும் ஒரு ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் என்னன்னா, நம்மை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தின் வாதைகளை உணர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் பாவ அறிக்கை செய்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் விடுதலை கொடுப்பார். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தேசத்தை ஆண்டவர் காப்பாராக. உலகத்தில் இருக்கிற தேசங்களை கர்த்தர் காப்பாராக. அழிந்து போகிற ஜனங்களை தேவன் காப்பாராக. கிறிஸ்துவின் சிலுவையை நோக்கி பார்த்து ஒவ்வொருவரும் பிழைக்க தேவன் அருள் புரிவாராக. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து காப்பாராக. God bless you all.